हरे कृष्ण माताजी। हरे कृष्णा माताजी। याराவது ஜெயராத மாதவ பாட்டு பாடுங்க மாதாஜி. ஆனந்தி மாதாஜி படிக்கிறீங்களா? நீங்களே பாடிருங்க மாதாஜி. மதனா மாதாஜி. ஓகே. ஓகே மாதாஜி. जय राधा माधव जय कुंज बिहारी जय गोपी जन वल्लभ गिरिवरधारी यशोदनंदन व्रज जन रंजन यशोदनंदन व्रज जन रंजन यौन तीरवनचारी जय राधा माधव जय कुंज बिहारी हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण। பாக்கியலட்சுமி மாதாஜி பிரணதி படிக்கிறீங்களா? படிக்கிறேன் மாதாஜி. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாகயா சசூருமிலீதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூப கதா மஹ்யம் ததாதி ஸ்வபதாந்திகம். அகம் ஸ்ரீ குரோக ஸ்ரீயுதபத கமலம் ஸ்ரீ குருன் வைஷ்ணவாம் ச ஸ்ரீ ரூபம் சாக்ரஜாதம் சககன ரகுநாதாங்கிதம் தம் சஜீவம் சாத்வைதம் சாவதூதம் பரிஜன சகிதம் கிருஷ்ண சைத்தன்ய தேவம் ஸ்ரீ ராதா கிருஷ்ண பாதா சககன லலிதா ஸ்ரீ விசாகாங்கிதாம் ச. ஹே கிருஷ்ணா கருணா சிந்து தீனபந்து ஜகத்பதே கோபிகா காந்தா ராதா காந்தா நமஸ்துதே. தப்த காஞ்சன கௌராங்கி ராதே விருந்தாவனேஸ்வரி ரிஷபானு சுதே தேவி பிரணமாமி ஹரிப்ரியே. वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च परिदानां भावनोभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ब्रह्मण्य देवाय गो ब्राह्मणहिताय च जगद्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः. नमो महावदान्याय कृष्णप्रेमप्रदाय दे कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरद्विषे नमः. गुरवे गौरचन्द्राय राधिकाय तदालये कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः. नमः ओं विष्णुपादाय कृष्णाप्रेष्ठाय पूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिधि नामिने. नमस्ते सारस्वते देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाषाण्ड्य पेशधारिणे. पंचतत्त्वात्मकं कृष्णं भक्तरूपस्वरूपकं भक्तावतारं भक्ताख्यं नमामि भक्तशक्तिकं. श्री श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर वासादि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्णा माताजी. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி மதனா மாதாஜி இன்னைக்கு 8 o'clock ஆயிடுச்சுன்னா எனக்கு சொல்லுங்க மாதாஜி. ஓகேங்களா? ஓகே மாதாஜி. ஓகே மாதாஜி, நம்ம இன்னைக்கு கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணிடலாம். உங்கள் அனைவரையும் நான் L2 ப்ரீ பக்தி சாஸ்திரி வகுப்பிற்கு அன்போடு வரவேற்கிறேன். நம்ம ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தரோட அருளோட இன்றைய வகுப்பை நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாகயா சக்ஷுருன்मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकदा मह्यं ददाति स्वपदान्तिकं. वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपदकमलं श्रीगुरून् वैष्णवांशः श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं सात्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपादान् सहगण ललिता श्रीविशाखान्वितांशः. हे कृष्ण करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेश गोप
गोपिका कांता राधा कांता नमोस्तुते तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम राम ராம ஹரே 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 கிருஷ்ணா. நேத்துக்கு நம்ம சாப்டர் 9 வெற்றிகரமா முடிச்சோம். சாப்டர் 9 வந்து ராஜவித்யா ராஜகுஹ்யம், அதாவது வித்யானா எஜுகேஷன், கிங் ஆஃப் எஜுகேஷன், ராஜவித்யா சாப்டர் 9. அங்க கிங் ஆஃப் எஜுகேஷன் என்னது அப்படின்றது பகவான் கிருஷ்ணர் அர்ஜுனருக்கு சொன்னாங்க. ராஜகுஹ்யம், குஹ்யம்னா சீக்ரெட். சோ சீக்ரெட் ஆஃப் ஆல் சீக்ரெட்ஸ், உன்னதமான ரகசியத்தை பகவான் கிருஷ்ணர் அர்ஜுனருக்கு நேத்திக்கு சாப்டர் 9ல நம்ம சொல்லியிருந்ததை நம்ம பார்த்தோம். இது சாப்டர் 9ஓட சுருக்கம். சோ ஃபர்ஸ்ட் ஸ்லோகம்ல இருந்து 3rd ஸ்லோகம் வரைக்கும் எது அறிவு, ஒரு மனுஷனுக்கு எது வந்து உன்னதமான அறிவு, எது வந்து கிங் ஆஃப் எஜுகேஷன், அதாவது இந்த பகவத்கீதை அறிவு தான் கிங் ஆஃப் எஜுகேஷன் அப்படின்னு பகவானே சொல்றாங்க. சோ அந்த அறிவை பெறணும்னா அந்த பெறுபவரின் தகுதி என்ன அப்படின்றதெல்லாமே நம்ம டீடைல்டா பார்த்தோம். இந்த அந்த அந்த அறிவோட இயற்கை, அதாவது அறிவின் அரசன்றது பகவத்கீதை தான் நம்ம சொல்றோம். ஏன்னா கிங் ஆஃப் எஜுகேஷன் அப்படின்ட்டு நம்ம சொல்றோம், அது பகவத்கீதை. இன்பமானது, நம்ம அதை படிக்க படிக்க ரொம்ப அதுல ஒரு ருசி நமக்கு கிடைக்கும். பகவத்கீதைக்கு அழிவே இல்லை, அதனால அது நித்தியமானது. டெய்லியுமே ஒருத்தர் பகவத்கீதை வாசிக்கிறாங்க அப்படின்னா வீட்டுல எப்படி யாகங்கள் செய்யறோமோ அதுக்கு என்ன பலன் கிடைக்குமோ அதே பலன் நம்ம தினந்தோறும் பகவத்கீதை படிச்சோம் அப்படின்னா நமக்கு கிடைக்கும். சோ இப்படி நம்ம டெய்லியுமே பகவத்கீதை ஸ்லோகங்கள் வாசிச்சுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்ம மனசுல இருக்க இம்பியூரிட்டிஸ் எல்லாமே போய் நம்ம ஹார்ட் வந்து பியோர் ஆகும். ஹார்ட் நல்லா பியோர் ஆயிடுச்சுன்னா பகவான் வந்து அழகா தாமரை மலர் மாதிரி நல்லா அழகா சந்தோஷமா நம்ம மனசுக்குள்ள இருப்பாங்க. ஏன்னா நம்ம மனசுல தேவையில்லாத கசடுகள் இருக்கு, அழுக்குகள் இருக்கு, பொறாமை, ஆசை, கோபம், பேராசை, அந்த மாதிரி நிறைய விதமான அழுக்குகள் இருக்கு. அது வர்றது வந்து இயற்கை தான். யாருமே இங்க பியோராலாம் இருக்க முடியாது. ஏன்னா இது வந்து பௌதிக உலகம். இதுல வந்து இந்த உலகமே துன்பமயமானதுதான். அதனால நமக்கு வந்து தேவையில்லாத கசடுகள் வந்துகிட்டு தான் இருக்கும். எப்படி ஒரு டேபிள்ல தூசி வந்து படுதோ அதை நம்ம தினந்தோறும் தொடச்சிட்டு இருக்கோமோ அதே மாதிரி நம்ம மனசுல இருக்கிற அழுக்குகளையும் நம்ம வந்து துடைக்கணும். அது எப்படி நம்ம துடைக்கிறோம் அப்படின்னா இந்த மாதிரி பகவானோட நாமங்கள் சொல்றது மூலியமாவும், பகவத்கீதை ஸ்லோகங்கள், பாகவத ஸ்லோகங்கள் அதை வாசிக்கிறது மூலியமாவும், சதா சர்வதா பகவான் கிருஷ்ணரோட கீர்த்தனைகள் பாடுறது மூலியமாவும் நம்ம மனதை சுத்தப்படுத்தலாம். அதை பத்தி எல்லாம் நேற்றுக்கு டீடைல்டா பார்த்தோம். 4th ஸ்லோகம்ல இருந்து 10th ஸ்லோகம் வரைக்கும் பகவானை பத்தி நம்ம பாக்குறோம். அதாவது பகவானுக்கு என்ன மாதிரியான குணங்கள்லாம் இருக்கு, அப்புறம் பகவான் என்னென்ன விஷயங்கள், அவரோட படைப்பு எப்படி எல்லாம் இருக்கு அப்படின்றதெல்லாம் டீடைல்டா பார்த்தோம். அதுக்கப்புறம் 11th ஸ்லோகம்ல இருந்து 25th ஸ்லோகம் வரைக்கும் யாரெல்லாம் பக்திய அலட்சியப்படுத்துறாங்க, அவங்க ஏன் பகவானை ஏத்துக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்றதெல்லாமே நம்ம பார்த்தோம் 25th ஸ்லோகம் வரைக்கும். அப்புறம் 26th ஸ்லோகம்ல இருந்து 34th ஸ்லோகம் வரைக்கும் பக்தி தொண்டின் மகிமை. ஒருத்தவங்க வந்து பக்தி செய்யறாங்கன்னா அவங்களுக்கு என்னென்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும், இறுதியில அவங்க யார வந்து ரீச் பண்ணுவாங்க, அது எல்லாத்தையுமே நம்ம டீடைல்டா பார்த்தோம். இன்னைக்கு 10th சாப்டர் நம்ம பார்க்க போறோம். இந்த 10th சாப்டர் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா விபூதி யோகா அப்படின்ட்டு சொல்லப்படுது. அதாவது கிருஷ்ண பகவான் பூரணத்தின் வைபவத்தை பத்தி பார்க்க போறோம். பூரணம் அப்படின்னா கிருஷ்ண பகவான் கிட்ட இருக்கிற என்ன மாதிரியான ஐஸ்வர்யங்கள் இருக்கு அதை பத்தி எல்லாம் நம்ம பார்க்க போறோம். அதுதான் இந்த 10th சாப்டர். சோ 10th சாப்டரோட சுருக்கம் இது. ஃபர்ஸ்ட் ஸ்லோகம்ல இருந்து 7th ஸ்லோகம் வரைக்கும் எல்லா நம்ம இந்த ஜட உலகத்துல இருந்தாலும் எல்லாத்துக்கும் மூலம் யாரு அப்படின்னா கிருஷ்ண பகவான் தான் அப்படின்றத நம்ம புரிஞ்சுப்போம். ஃபர்ஸ்ட் ஸ்லோகம்ல இருந்து 7th ஸ்லோகம் வரைக்கும். அதுக்கப்புறம் 8th ஸ்லோகம்ல இருந்து 11th ஸ்லோகம் வரைக்கும் நம்ம மொத்தம் 18 சாப்டர்ஸ் இருக்கு. இந்த 18 சாப்டர்ஸ்ல பகவான் என்ன சொல்ல வராங்க அப்படின்றத இந்த 10th சாப்டர்ல 8th ஸ்லோகம்ல இருந்து 11th ஸ்லோகம் பகவான் வந்து சொல்றாங்க. பகவத்கீதையோட மொத்த சாராம்சமே இந்த 8th ஸ்லோகம்ல இருந்து 11th ஸ்லோகம் வரைக்கும் பகவான் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் 12th ஸ்லோகம்ல இருந்து 19th ஸ்லோகம் வரைக்கும் நல்ல கிளியரா டீடைல்டா எக்ஸ்பிளைன் பண்றாங்க பகவான். அதுக்கப்புறம் 20th ஸ்லோகம்ல இருந்து 42nd ஸ்லோகம் வரைக்கும் பிரகலாத் மகாராஜ் எப்படி பார்த்தாங்களோ எல்லா இடத்துலயும் பகவானை பாக்குற மாதிரி
நம்ம பகவான எல்லா இடத்துலயும் நம்ம பார்க்கலாம் அப்படின்றத பகவான் வந்து பகவான் வந்து அர்ஜுனருக்கு சொல்ல போறாங்க. சோ அதுதான் 42nd ஸ்லோகம் வரைக்கும் நம்ம பார்க்க போறோம். சோ இப்ப வந்து இது இந்த சுருக்கம் தான் இவ்வளவு நேரம் நம்ம பார்த்தோம். இப்ப ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் மாதாஜி படிங்க மாதாஜி. மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா படிக்கிற மாதாஜி. உப்பூய ஏவ மகாபாஹோ ஸ்ருணு மே பரமம் வசக யத்தேகம் பிரியமானாய பஸ்யாமி ஹித காம்யயா. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், பலம் பொருந்திய புஜங்களை உடைய அர்ஜுனா, நீ எனக்கு பிரியமான நண்பன் என்பதால் இதுவரை நான் விளக்கியதை காட்டிலும் சிறந்த ஞானத்தை தற்போது உன்னுடைய நலனிற்காக உரைக்கப் போகிறேன். இதனை மீண்டும் கேட்பாயாக. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. சோ இப்ப நம்ம 9th சாப்டர்ல ராஜகுஹ்யம் ராஜ வித்யா அப்படின்னு சொல்லப்படுற பகவத்கீதையை தான் நம்ம கிங் ஆஃப் எஜுகேஷன் சொல்றோம். சோ அதை தான் பகவான் வந்து அர்ஜுனருக்கு சொல்லியிருக்காரு. சோ பகவத்கீதையை தான் சொல்லியிருக்காரு. பகவத்கீதை தான் நீ என்ன ஒருத்தருக்கு வந்து என்ன படிப்பு படிச்சிருந்தாலும் பகவத்கீதை அறிவு தான் கிங் மாதிரி ராஜ வித்யா வந்து கருதப்படுவது பகவத்கீதை தான் அப்படின்னு பகவான் வந்து அர்ஜுனருக்கு சொல்றாரு. சோ இந்த ஃபர்ஸ்ட் ஸ்லோகம்ல என்ன சொல்றாங்கன்னா, நான் உனக்கு இது வரைக்கும் அந்த ரகசியமான அறிவை நான் உனக்கு சொன்னேன். இப்ப வந்து ஞானம் நீ உன்னோட நலனுக்காக நான் வந்து அதுவும் நீ என்னோட க்ளோஸ். ஏன்னா அர்ஜுனரும் கிருஷ்ணருக்கும் ஒரே வயசு. சின்ன வயசுல இருந்தே நம்ம பாய்ஸ்ல யூஸ்வலா அந்த அத்தை பசங்க மாமா பசங்க அவங்க ஒரே வயசுனா அவங்க ரொம்ப திக்கா இருப்பாங்க, ரொம்ப க்ளோஸா இருப்பாங்க. சோ எல்லா தப்பு பண்றதும் சேர்ந்து பண்ணுவாங்க, நல்லது பண்ணாலும் சேர்ந்து பண்ணுவாங்க. சோ அர்ஜுனரும் கிருஷ்ணரும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸும். நீ என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டுன்றனால நான் உனக்கு வந்து ஞானத்தை சொல்றேன், இதுவரை நான் விளக்கியதை காட்டிலும். சோ சாப்டர் 9ல ராஜ வித்யா ராஜகுஹ்யம் அவ்வளவு ரகசியத்தை சொல்லியிருக்காரு. இப்ப இந்த சாப்டர்ல என்ன சொல்ல போறாங்கன்னா, நான் ஞானம் எது உனக்கு சிறந்த ஞானமோ அதை நான் உனக்கு சொல்ல போறேன், இது வந்து உன்னோட நலனுக்காக தான் அப்படின்ட்டு பகவான் வந்து சொல்றாங்க. ஒரே ஒரு நிமிஷம். சோ அடுத்த ஸ்லோகம் அதாவது நீ வந்து என்ன அந்த ஸ்லோகத்துல உள்ளதான் இங்க போட்டிருக்காங்க. பிரியமான அந்த ஸ்லோகத்துல இருக்க வேர்ட் டு வேர்ட் மீனிங். ஏன்னா நீ என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டுன்றனால உனக்கு நான் வந்து ஞானத்தை சொல்றேன் அப்படின்ட்டு. அந்த ஞானத்தை பெறணும் அப்படின்னா இந்த ஸ்லோகத்துல வந்து ஸ்ருணு அப்படின்னு ஒரு வேர்டு இருக்கு இல்லையா. ஸ்ருணு அப்படின்னா கேட்டல். நம்ம ஸ்ரவணம்னா கேட்டல் இல்லையா. அந்த மாதிரி நீ ஸ்ருணு கேளு, நான் ஞானத்தை சொல்ல போறேன், அதை நீ கேளு அப்படின்ட்டு பகவான் சொல்றாங்க. சோ பக்தியில வந்து முன்னேறதுக்கு எளிய வழி என்னது அப்படின்னா பக்தர்களோட சங்கத்துல இருக்கிறது. இப்பவே பாத்தீங்கன்னா நம்ம திடீர்னு எப்படி நமக்கு பகவத்கீதை அறிவு நம்ம எப்படி வருது, இந்த சங்கத்துல இருக்கிறனாலதான் நமக்கு இந்த பகவத்கீதை அறிவு வருது. சோ நம்ம அந்த சத் சங்கத்துல இருந்தா மட்டும்தான் பகவானை பத்தி நிறைய விஷயம் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். இப்ப இஸ்கான்ல வந்து ப்ராப்பரா லெவல் 1 லெவல் 2 லெவல் 3 அப்படின்னு ப்ராப்பரா ஒரு ஸ்கூல்ல எப்படி ஒரு கரிக்குலம் இருக்குமோ அந்த மாதிரி இங்க அழகா வச்சிருக்காங்க. லெவல் 1 18 டேஸ்ல வந்து இப்போ இந்த ஸ்வீட் ஸ்டால்ஸ் எல்லாம் போனோம் அப்படின்னா அந்த ஸ்வீட்ஸ் டேஸ்ட் பண்றதுக்காக கொஞ்சம் கொடுப்பாங்க இல்லையா, சாப்பிட்டு பாருங்க, அதை சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா வாங்குங்கன்னு அந்த ஸ்வீட் ஸ்டால்ஸ்ல இருக்க ஓனர் சொல்லுவாங்க. அதே மாதிரிதான் லெவல் 1 அந்த 18 டேஸ் கோர்ஸ்ல பகவத்கீதைனா என்ன எப்படி இருக்கும் அப்படின்றத ஸ்லைட்டா எப்படி அந்த டேஸ்ட் பண்றோம் அந்த மாதிரி ஒரு சுவைக்காக இது பண்றதுதான் லெவல் 1. அதுலயே நிறைய பேருக்கும் இன்ட்ரெஸ்ட் வந்துரும், சூப்பரா இருக்கே அப்படின்ட்டு இன்ட்ரெஸ்டடா அடுத்த லெவலான லெவல் 2க்கு வருவாங்க. லெவல் 2ல தான் ஃபுல் ஸ்லோகம்ஸ். அங்க லெவல் 1ல எல்லா சாப்டர்லயும் கொஞ்சம் கொஞ்சம் ஸ்லோகாஸ் தான் சொல்லி தருவாங்க. லெவல் 2ல தான் நம்ம ஒரு சாப்டர்ல இருக்கிற எல்லா ஸ்லோகம்ஸ பத்தியும் டீடைல்டா நம்ம படிப்போம். சோ இதெல்லாம் எப்படி சாத்தியம், நம்ம தனியா ஒரு புக்கு, நம்ம பகவத்கீதை புக்கு வந்து மத்த புக்கு மாதிரி இல்ல. முன்னாடியே சொன்ன மாதிரி பகவத்கீதை புக்கு பகவான் கிருஷ்ணரோட திருவாயில இருந்து வந்தது பகவத்கீதை. இது வந்து ப்ராப்பரா ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு குரு மூலியமா தான் நம்மளால புரிஞ்சுக்க முடியும். சோ இந்த மாதிரி ஒரு சத்சங்கத்துல நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கணும். முதல்ல நம்ம கேட்கணும், ஸ்ரவணம் முதல்ல கேட்கணும். பகவத்கீதையில பகவான் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றது முதல்ல ஒரு குரு மூலியமா நம்ம கேட்கணும். அதுக்கப்புறம் நம்மளே படிச்சு பார்க்கணும். அப்புறம் நம்மளே படிச்சு பாக்குறப்போ அப்பந்தான் நமக்கு புரிய வரும், ஓ இப்படி எல்லாம் சொல்லியிருக்காங்க பகவான் அப்படின்னு. சோ பக்தர்களின் சங்கத்தில் கிருஷ்ணரை பற்றி கேட்க வேண்டும். ஏன்னா ஸ்ருணு அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லையா, அதுக்காக இதை சொல்றாங்க. மாதாஜி செகண்ட் ஸ்லோகம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி படிங்க மாதாஜி. படிக்கிறேன். ஹரே கிருஷ்ணா படிக்கிறேன். நமே விது சூரகனா பிரபவம் ந மகர்ஷயஹ
அகம் ஆதிர்கி தேவானாம் மகர்ஷீனாம் சர்வசக. தேவர்களோ மகரிஷிகளோ கூட என்னுடைய வைபவங்களை அறிவதில்லை. ஏனெனில் எல்லா விதங்களிலும் தேவர்களுக்கும் ரிஷிகளுக்கும் நானே ஆதியாவேன். ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. இப்ப பகவான் என்ன சொல்றாங்கன்னா, நம்ம இது வரைக்கும் பார்த்த சாப்டர்ஸ்ல நம்ம பார்த்தோம், பகவான் கிருஷ்ணரை நம்ம முழுசா 100% நம்மளால தெரிஞ்சுக்கவே முடியாது. ஒரு அளவுக்கு தெரிஞ்சுக்கிட்டு வரலாம். இப்ப பகவான் என்ன சொல்றாங்கன்னா, தேவர்களுக்குமே என்னை பத்தி ஃபுல்லா தெரியாது, மகா ரிஷிகளா இருந்தாலும் அவங்களுக்கும் என்னை பத்தி ஃபுல் 100% தெரியாது. ஏன்னா என்னுடைய வைபவங்கள், என்னுடைய ஐஸ்வர்யங்கள் பத்தி எல்லாம் அவங்களுக்கு ஃபுல்லா தெரியாது. ஒரு அளவுக்கு அவங்களுக்கு தெரியும், ஆனா ஃபுல்லா தெரியாது. ஏன்னா அவங்களுக்கெல்லாம் மூலமா இருக்கிறது ஏன்னா நான் தான் அவங்கள படைச்சேன். இப்போ அடுத்த அந்த பிக்சர்ஸ் எல்லாம் காட்டுறப்போ உங்களுக்கு புரியும். கிருஷ்ணரை பற்றி யாருக்கும் தெரியாது, அவரே எல்லாருக்கும் மூலம். இந்த பிக்சர் பாருங்க, ஒரு அப்பா ஒரு பையன் இருக்கான். இந்த பையனுக்கு அவங்க அப்பா பத்தி ஃபுல்லா தெரியாது இல்லையா? அதே மாதிரி கிருஷ்ண பகவான் தான் இங்க எல்லாருக்குமே அப்பா. சோ அவர் தான் எல்லாத்தையும் படைச்சாரு. அதனால எப்படி இந்த பையனுக்கு அவனோட அப்பா பத்தி ஃபுல்லா தெரியாதோ, அதே மாதிரி நம்ம எல்லாருமே கிருஷ்ண பகவானோட குழந்தைகள். நம்ம எல்லாருக்கும் கிருஷ்ணரை பத்தி முழுசா தெரியாது. இதுதான் இந்த ஸ்லோகத்துல பகவான் சொல்றாங்க. அடுத்தது, எது தகுதி அல்ல, யாருக்கும் கிருஷ்ணரை தெரியாது, ஏன் அப்படி நம்மளால ஃபுல் 100% ஏன் கிருஷ்ண பகவானை பத்தி தெரிஞ்சுக்க முடியாது அப்படின்னா, ஏன்னா அவர் தான் மூலம். எப்படி அந்த பிக்சர் பார்த்தோம் இல்லையா, ஒரு சின்ன பையனுக்கு அவங்க அப்பாவை பத்தி முழுசா தெரியாது. ஏன்னா நம்ம எல்லாருக்கும் அப்பா கிருஷ்ண பகவான். அதனால அவரை பத்தி ஃபுல்லா கம்ப்ளீட்டா நமக்கு தெரியாது. ஆனா ஒரு அளவுக்கு தெரியும். நம்மளோட ரிஷிகள்லாம் எழுதி வச்சிருக்காங்க. ஸ்ரீமத் பாகவதம் மூலியமாவும் பகவத்கீதை மூலியமாவும் நம்ம கிருஷ்ண பகவானை பத்தி ஒரு அளவுக்கு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா இங்க ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க பாருங்க, அப்ப நம்ம கிருஷ்ணரை எப்படி அறிந்து கொள்வது அப்படின்னா, இந்த சத்சங்கத்துல இருக்கணும். பகவத்கீதையிலும் பாகவதத்திலும் உள்ள அவரது உரைகளை கேட்பதன் மூலமாக. சோ அந்த பாகவத கதைகள், அதுல கதைகள்னா கதையில நிஜமாலே நடந்தது. சோ அந்த காலத்து ரிஷிகள் எல்லாம் முதல்ல செவி வழியா கேட்டு அப்புறம் ஒரு ஸ்டேஜ்ல எழுத ஆரம்பிச்சாங்க. சோ பாகவதம் புக்கு, அதுக்கப்புறம் பகவத்கீதை புக்கு, இது மூலியமா தான் நம்ம கிருஷ்ண பகவான ஒரு அளவுக்கு தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்ட்டு பிரபுபாதர் அவர்கள் சொல்றாங்க. கிருஷ்ணர் மற்றும் அவருடைய பக்தர்களின் கருணையின் மூலமாக. இந்த சென்டென்ஸ்க்கு தான் நான் சொன்னேன். இப்ப நம்ம பகவத்கீதை புக்கு, இப்ப நிறைய பேர் பாருங்களேன், சில பேர் நம்ம L1க்கு ரெஜிஸ்டர் பண்ணுவாங்க, 5 நிமிஷம் போயிடுவாங்க. ஃபுல்லா கூட கிளாஸ் அட்டென்ட் பண்ண மாட்டாங்க. நான் யூடியூப்ல அட்டென்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. என்கிட்ட புக் இருக்கு, நான் அதை வச்சே படிச்சுக்கலாம் அப்படின்னு அவங்க நினைப்பாங்க. ஆனா உண்மையிலே கிளாஸ் அட்டென்ட் பண்ணணும். கிளாஸ் அட்டென்ட் பண்ணி ஒரு குரு மூலியமா தான் நம்ம பகவத்கீதையை நம்ம கேட்க முடியும். நம்மளா படிச்சுக்கலாம்னா கண்டிப்பா அது படிச்சுக்க முடியாது. சோ ஏன்னா இது நம்ம கிளாஸ் அட்டென்ட் பண்றோம் அப்படின்னாலுமே அது பெரிய விஷயம். பகவானோட கிருபை இருக்கிறனாலதான் நமக்கு இந்த கிளாஸ் அட்டென்ட் பண்ற வாய்ப்பு பகவான் தான் ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. இப்ப நான் பேசுறேன்னா அது பகவான் தான் பேச வைக்கிறாங்க. நீங்க கேக்குறீங்கன்னா, ஏன்னா எவ்வளவோ விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு உலகத்துல. நீங்க எல்லாரும் வந்திருக்கீங்க பகவத்கீதையில ஆசையா கிருஷ்ண பகவானை பத்தி கேட்கணும்ன்ற அந்த ஆர்வத்தோட வந்திருக்கீங்க. இதுவும் பகவானோட அருள் தான். சோ பகவானோட அருள், அப்புறம் தூய பக்தர்கள் அவங்களோட பிளெஸிங்ஸும் இருக்கிறனாலதான் இது எல்லாமே சாத்தியம். சோ இது எல்லாம் இருந்தாதான் நம்ம பகவத்கீதையோ பாகவதமோ புரிஞ்சுக்கிறதுக்கான அந்த அறிவும் பகவான் நமக்கு கொடுப்பாங்க. இது ஏன்னா சொல்லியிருக்காங்க இல்லையா இந்த ஸ்லோகத்துல, தேவர்களுக்கும் என்னை பத்தி ஃபுல்லா தெரியாது அப்படின்னு. அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள், பிரம்ம விமோகன லீலை நடக்கும். அது உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கலாம். பிரம்மா இது மன்னிப்பு கேட்கிறாரு. அதாவது அந்த பிரம்ம விமோகன லீலை என்ன அப்படின்னா, பிரம்மா மேல இருந்துட்டு பாக்குறாரு, இங்க பிருந்தாவனத்துல நடக்கிற இதெல்லாம் பாக்குறாரு. யாரு இந்த மாட்டுக்கார பையன் சொன்னான்றதுக்காக எல்லாம் கேக்குறாங்களே அப்படின்ட்டு என்ன பண்ணுவாருன்னா, ஒரு நாள் கிருஷ்ண பகவான் அவரோட ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து மாடு மேய்க்கிறதுக்கு வருவாங்க. அப்ப எல்லாரும் அசந்து தூங்கிட்டு இருப்பாங்க. அப்ப இவர் பிரம்மா என்ன பண்ணுவாருன்னா, நம்ம எல்லாரையும் கவர்ந்து சென்று எல்லாரையும் கிட்னாப் பண்ணிட்டு போயிடலாம். சோ ஃபர்ஸ்ட் குழந்தைங்களை கிட்னாப் பண்ணது யாருன்னா பிரம்மா தான். சோ கிட்னாப் பண்ணிட்டு போயிருவாரு. எவ்வளவு ஒரு 100 ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்கன்னா அவங்க 100 பேரையும் கிட்னாப் பண்ணிட்டு போயிருவாரு. அந்த கண்ணுக்குட்டி எல்லாம் மாடு மேய்க்க வந்திருப்பாங்க இல்லையா, அந்த மாடையும் கிட்னாப் பண்ணிட்டு அவரோட பிரம்ம லோகத்துல வச்சிருப்பாரு. இங்க கிருஷ்ணர் பாக்குறாரு. எந்திரிச்சு பாக்குறப்போ யாருமே அவர் ஃப்ரெண்ட்ஸ் இருக்க மாட்டாங்க. பார்த்தா அவருக்கு கிருஷ்ணருக்கு தெரிஞ்சிடும் இது பிரம்மாவோட இதுதான், பிரம்மா கடத்திட்டு போயிருக்காரு அப்படின்ட்டு. இப்ப கிருஷ்ண பகவான் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த 100 ஃப்ரெண்ட்ஸாவும் தானே ஆயிருவாரு. அந்த கண்ணுக்குட்டியாவும் தானே அவரே உருவம் எடுத்துக்குவாரு. சோ அப்புறம் ஈவினிங் ஆனோன்னு எல்லாரும் அவங்கவுங்க வீட்டுக்கு போயிடுவாங்க. அப்போ அந்த குழந்தைங்க அவங்க வீட்லயும் யாருக்கும் எந்த சந்தேகமும் வராது. ஆனா கிருஷ்ண பகவானே அந்த உருவத்துல போறனால அந்த வீட்டுல எல்லாருக்கும் பாத்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க. இப்ப பலராம் இப்படி நாள் போய்கிட்டே இருக்கு.
அது என்னன்னா 1 வருஷம், அதாவது பிரம்மாவோட அந்த ஒரு பகல், அது வந்து 1 வருஷம் ஆகுது. இங்க இந்த இந்த பௌதிக உலகத்துல 1 வருஷம் ஆகுது. ஆனா யாருக்கும் எந்த சந்தேகமும் வரல. ஏன்னா கிருஷ்ண பகவான் எல்லாமாவுமே அவராவே இருக்காரு. அப்போ இவருக்கு பிரம்மா வந்து பாக்குறாரு, எதுவுமே எந்த சேஞ்சும் இல்ல. அப்பந்தான் அவருக்கு புரியுது, நம்ம இது வந்து பகவான், இவங்க வந்து பகவான், நான் ஏதோ மாடு மேய்க்கிற சிறுவன் நினைச்சேன், இவர் பகவான் அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு அவர் மன்னிப்பு கேட்கிறாரு. அதுதான் இந்த போட்டோல போட்டிருக்கு. அப்பந்தான் கிருஷ்ண பகவான் வந்து சொல்றாரு, உன்னால, ஆனா கிருஷ்ண பகவான் கருணை கடல் இல்லையா, அதனால அவர் மன்னிச்சு விட்டுருவாங்க. சோ உனக்கு வந்து என்னைய முழுசா புரிஞ்சுக்க முடியாது அப்படின்ட்டு பகவான் சொல்லுவாங்க. சோ அந்த இதுதான். சோ தேவர்களுக்கும் சரி ரிஷிகளுக்கும் சரி முழுசா கிருஷ்ண பகவானை பத்தி தெரியாது. ஏன்னா தேவர்களான பிரம்மா இத்தனைக்கும் நாபிகமலத்துல இருந்து வந்தவர், அவருக்கே தெரியலன்னா அப்ப வேற யாருக்கு தெரியும் கிருஷ்ண பகவானை பத்தி? சோ கிருஷ்ண பகவானை பத்தி முழுசா தெரிஞ்சவங்க யாருமே கிடையாது. மாதாஜி, 3rd ஸ்லோகம் மாதாஜி. பாபு பிரபுஜி வாசிக்கிறீங்களா? அன்மியூட் பண்ணிட்டு வாசிங்க பிரபுஜி. ராஜேஸ்வரி மாதாஜி. ஹலோ பாபு மாதாஜி, பிரபுஜி வாசிங்க பிரபுஜி. கண்ணு கரெக்டா தெரியல, எனக்கு மொபைல பாத்துட்டு இருக்கேன், தப்பா இருந்தா மன்னிச்சுக்கோங்க. டிரான்ஸ்லேஷன் எவனொருவன் என்னை பிறப்பற்றவனாகவும் ஆரம்பமற்றவனாகவும் எல்லா உலகங்களின் இறைவனாகவும் அறிகின்றானோ, மனிதர்களிடையே குழப்பமற்றவனாக அவன் மட்டுமே எல்லா பாவங்களிலுமிருந்தும் விடுதலை பெறுகிறான். ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ பிரபுஜி. சோ இப்ப வந்து 3rd ஸ்லோகம், 4th ஸ்லோகம், 5th ஸ்லோகம், இந்த 3 ஸ்லோகம்லயும் கிருஷ்ண பகவான் வந்து அவங்களோட பக்தரை பத்தி பேசுறாங்க. அதாவது கிருஷ்ண பக்தர் அவங்களோட குவாலிட்டிஸ பத்தி பேசுறாங்க. அதாவது அந்த கிருஷ்ண பக்தருக்கு வந்து எந்த ஒரு சந்தேகமும் இருக்காது. அவங்களோட குவாலிட்டிஸ் எப்படி இருக்கும் அப்படின்னா, அவங்க கிருஷ்ண பகவானுக்கு பிறப்பும் இல்ல இறப்பும் இல்ல அப்படின்றத நல்லா புரிஞ்சு வச்சிருப்பாங்க. எனக்கு ஆரம்பமும் இல்ல முடிவும் இல்ல அப்படின்ற கிளாரிட்டி அவங்களுக்கு இருக்கும். அப்புறம் எல்லா உலகம், நம்ம ஏற்கனவே பார்த்தோம் இல்லையா, நிறைய அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகன் வந்து கிருஷ்ண பகவான். நிறைய கணக்கான உலகங்கள் இருக்கு. அந்த எல்லா உலகங்களுக்கும் முழு முதற் கடவுள் யாருன்னா கிருஷ்ண பகவான் தான். இத வந்து புரிஞ்சுக்கிட்டவன் அவன் யாரோ அவனுக்கு எந்த கன்ஃபியூஷனும் இருக்காது. அவன் எந்த கன்ஃபியூஷனும் இல்லாம என்ன பக்தி பண்ணுவான். அப்படி அவன் பக்தி பண்றனால அவன் முற்பிறவியில நிறைய பாவங்கள் செஞ்சிருந்தாலும் அதோட தாக்கத்துல இருந்து அவன் வந்து விடுதலை அடைஞ்சிருவான். அவனுக்கு வந்து எந்த ஒரு அந்த பாவங்களோட தாக்கம் அவனை எதுவுமே பண்ணாது. ஏன்னா அவனுக்கு அந்த கிளாரிட்டி இருக்கு, கிருஷ்ணர் தான் முழு முதற் கடவுள். கிருஷ்ணருக்கு பிறப்பும் இல்ல இறப்பும் இல்ல, ஆரம்பமும் இல்ல முடிவும் இல்ல. கிருஷ்ண பகவான் எல்லையற்றவர் அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டவன் அப்படின்றது பகவான் இங்க சொல்றாங்க. சோ அந்த ஸ்லோகத்தை தான் இங்க போட்டிருக்காங்க. இப்ப அடுத்த ஸ்லோகம் நான் படிச்சிடுறேன். புத்தி, இதுல வந்து இந்த ஸ்லோகத்துல பாத்தீங்கன்னா புத்தி அந்த கிருஷ்ண பக்தரை பத்தி தான் சொல்றாங்க. கிருஷ்ண பக்தர்களுக்கு வந்து புத்தி வந்து, அதாவது ஏற்கனவே நம்ம பகவான் வந்து சொல்லியிருக்காங்க, யாருக்கு பகவத்கீதை அறிவு இருக்கோ அவங்கதான் இன்டெலிஜென்ட் அப்படின்ட்டு. சோ இந்த ஸ்லோகம் 4th and 5th, 3rd, 4th, 5th 3 ஸ்லோகம்லயும் கிருஷ்ண பக்தரோட குவாலிட்டிஸ் சொல்றாங்க. அவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னா, உங்களுக்கு நல்ல இன்டெலிஜென்ட்டா இருப்பாங்க, அவங்களுக்கு ஞானம் இருக்கும், எந்த டவுட்டும் இருக்காது. அதுதான் புத்தி, ஞானம், ஐயம்லாம் இருக்காது, எந்த டவுட்டும் இருக்காது. ஒரு விஷயம் அவங்க வாழ்க்கையில நடக்குது அப்படின்னாலும் பகவானுக்கு தெரியாம நடக்காது. சோ பகவானுக்கு அது வந்து வெற்றியா இருந்தாலும் சரி தோல்வியா இருந்தாலும் சரி இது பகவானுக்கு தெரியாம நடக்காது. சோ இது எனக்கு வந்து தோல்வி வந்திருக்கு, அப்ப இது மூலியமா நான் ஏதோ கத்துக்கணும்னு பகவான் நினைச்சிருக்காங்க போல, அப்படிதான் அவங்க பாசிட்டிவா தான் நினைப்பாங்க. சோ எந்த டவுட்டுமே இருக்காது அவங்களுக்கு. மயக்கம்னா நிறைய விஷயம், நிறைய விதத்துல அந்த மயக்கத்தை பத்தி சொல்லலாம். மண்ணாசை, பெண்ணாசை, பொண்ணாசை, அந்த மாதிரி எல்லாம் நிறைய ஆசை இருக்கு. பதவி, சில பேர் பதவின்னு அதுல பற்றா இருக்கிறது. அப்புறம் நான் வந்து நிறைய படிச்சிருக்கேன், எனக்கு வந்து மரியாதை கொடுக்கணும், இந்த மாதிரி நிறைய விதமான மயக்கங்கள். பெண்ணுக்கு ஆணு, ஆணுக்கு பெண்ணு, இந்த மாதிரி எந்த விதமான மயக்கத்திலயும் அவங்க இருக்க மாட்டாங்க. இது எல்லாத்துல இருந்து விடுதலையா இருப்பாங்க. அதான் அது எதுவுமே அவங்கள பாதிக்காது. மன்னித்தல், அவங்களுக்கு வந்து மன்னிக்கிற குணம். இந்த மன்னித்தல்ன்ற ஒரு வேர்டு, இதுல இருக்கிற ஒரு வேர்டும் இல்லாதனாலதான் இப்போ இந்த பௌதிக உலகத்துல நிறைய ப்ராப்ளம்ஸ் நம்ம ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கோம். நிறைய பேருக்கு வந்து இப்போ எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன், கப்பிள்ஸே பாத்தீங்கன்னா நிறைய பேர் டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ணி இருக்காங்க. இப்போ நம்ம அம்மா அப்பா, அவங்களோட அம்மா அப்பா சொல்றேன், நம்ம தாத்தா பாட்டி அவங்க ஜெனரேஷன்ல எல்லாம் இந்த வேர்டு நம்ம கேள்வியே பட்டிருக்க மாட்டோம். அங்கேயும் தாத்தா வந்து பாட்டியை போட்டு அந்த திட்டுவாரு, ஆனாலும் பாட்டி வந்து வீட்லயே தான் இருப்பாங்க. சோ இந்த டைவர்ஸ்ன்றது ஒரு கல்ச்சர் வந்து அந்த கல்ச்சர் வந்து இப்போ இது அதுவுமே ஃபாரின் கண்ட்ரீஸ்ல தான் ஒருவனுக்கு ஒருத்தி அந்த ஒரு எதுவுமே இருக்காது.
அதனால அங்க இருந்து வந்தது இது. நம்ம தர்மத்துல டைவர்ஸ்னு ஒரு இதே கிடையாது. இப்போ ரொம்ப கொடுமைப்படுத்துறாங்க அப்படின்றப்போ அது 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 வந்து இது பண்ணலாம். சும்மா சின்ன சின்ன விஷயம் ஒண்ணுமே ஒரு பெரிய விஷயமாவே இருக்காது. அதுக்கு அந்த மன்னிக்கிற குணம் இல்லாததுனாலதான் அது அவ்வளவு பெரிய பெரிய பூதாகரமா ஒரு பெரிய ப்ராப்ளமா ஆகி அதுக்கப்புறம் அது வந்து இந்த மாதிரி டைவர்ஸ் அந்த அளவுக்கு கொண்டு வருது. சோ மன்னித்தல், பகவான் என்ன சொல்றாங்கன்னா, நீ கிருஷ்ண பக்தர்களுக்கு இந்த மன்னித்தல் குணம் இருக்கும் அப்படின்ட்டு சொல்றாங்க. அப்புறம் வாய்மை, அந்த அந்த விஸ்டம் அதெல்லாம் இருக்கிறது. அப்புறம் புலனடக்கம், நல்லாவே அவங்களுக்கு அந்த புலன் அடக்கத்தோட இருப்பாங்க கிருஷ்ண பக்தர்கள் எல்லாமே. மனசும் அலை பாயாது. ஏன்னா நம்ம மனசை பத்தி ரொம்ப டீடைல்டா சாப்டர் 6ல பார்த்தோம் இல்லையா. மனசு அது இஷ்டத்துக்கு நம்ம ஓட விட்டோம் அப்படின்னா அது வந்து நம்மளை எங்க வேணாலும் எந்த ஒரு தப்பு வேணாலும் அதை செய்ய வச்சிரும். இப்ப நிறைய சில பேர் வந்து பெரிய பதவியில இருப்பாங்க, அவங்களுக்கு அந்த மன அடக்கம் புலனடக்கம் இல்லாத ஒரு காரணத்தினால அவங்க வந்து தப்பு பண்ணிடுவாங்க. ஒரு நாள் அந்த தப்பு பண்ணிடுவாங்க. அதுக்கு வந்து நிறைய பேர் அது வெளியே தெரியறப்போ அது சூசைடே பண்ணிக்குவாங்க. இத்தனைக்கும் இப்ப ரொம்ப படிச்சவங்களா இருப்பாங்க, இல்ல ரொம்ப பெரிய பதவியில இருப்பாங்க. அதுக்கு காரணம் அவங்க புலனடக்கம் அந்த மன அடக்கம் இல்லாததுனால இந்த மாதிரி. சோ இதுல இருக்கிற ஒரு வேர்டும் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்காக தான் நான் இதை சொல்றேன். சோ பகவானும் சொல்லியிருக்காங்க, ஒரு கிருஷ்ண பக்தனா இருக்கிறவன் இது எல்லாமே இருக்கும். அவனால புலன்களை அடக்கி வச்சுக்க தெரியும், மனச நல்லாவே அடக்கி வச்சுக்க தெரியும். மனசு இழுக்கிற இழுப்புக்கு அவன் போக மாட்டான். அதுக்கப்புறம் சுகம் துக்கம் ரெண்டுத்தையும் சமமா பார்ப்பான். பிறப்பு இறப்பு எல்லாமே சமமா பாக்குறது. அப்புறம் அவனுக்கு வந்து அச்சம், எதுக்கு அச்சப்படணும், எதுக்கு பயப்படணும், எதுக்கு பயப்படக்கூடாது, அந்த இதெல்லாம் அவனுக்கு நல்லா தெரியும். அப்புறம் ஹிம்சை நம்ம மனசளவுல கூட யாரையும் நம்ம காயப்படுத்த கூடாது அப்படின்றதுல எல்லாமே அந்த கிருஷ்ண பக்தர்களுக்கு தெரியும். சமத்துவம், இப்பதான் சொன்னேன் இல்லையா, எல்லாரையும் ஈக்குவலா ட்ரீட் பண்றது. நிறைய பேர் ஈக்குவலா ட்ரீட் பண்ண மாட்டாங்க. ஆனா இந்த கிருஷ்ண பக்தர்கள் அந்த அறிவு இருக்கிறவங்க, பகவத்கீதை அறிவு இருக்கிறவங்க கண்டிப்பா எல்லாரையும் ஈக்குவலா தான் ட்ரீட் பண்ணுவாங்க. திருப்தின்ற இந்த ஒரு வேர்டுக்கு இங்க இருக்கிற ஒரு வேர்டும் ஒரு பெரிய விஷயம். திருப்தி, நம்ம கிட்ட என்ன இருக்கோ அதை கொண்டு திருப்தியோட வாழ்றது. எக்ஸாம்பிளுக்கு வந்து சுதாமா கிட்ட ஒண்ணுமே இல்லை, ஆனாலுமே அவரு திருப்தியா இருப்பாரு. திருப்தியா அவர் வந்து சாமியை வந்து கிருஷ்ண பக்தி பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஃபுல் டேவும் கிருஷ்ணா கான்சியஸோட இருப்பாங்க. அப்புறம் தவம், நம்ம இப்போ இந்த பௌதிக உலகத்துல இருக்கோம், நம்ம டெய்லி 16 சுற்றுகள் செய்யறோம். பகவான் 4 வேளையும் நம்ம பகவானுக்கு ஆஃபர் பண்ணி நம்ம சாப்பிடுறோம்னா அதுவே பெரிய தவம். டெய்லியுமே நம்ம கிருஷ்ணா கான்சியஸோட இருக்கிறோம். நம்ம உலகத்துல மத்தவங்க எல்லாரும் சினிமாக்கு போறாங்க, ஸ்போர்ட்ஸுக்கு போறாங்கன்னா நம்ம அதெல்லாம் போகாம நம்ம கிருஷ்ணா கான்சியஸோட இருக்கோம்னா அதுவே பெரிய தவம் அப்படின்னு தான் பகவான் சொல்றாங்க. இது பெரிய யோகம் அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் தானம் பத்தி இன்னைக்கு வரக்கூடிய சாப்டர்ல நம்ம பார்ப்போம். யாருக்கு தானம் கொடுக்கணும், எந்த டைம்ல தானம் கொடுக்கணும், எப்படி தானம் கொடுக்கணும், யாரை நினைச்சிட்டு. நேத்திக்குமே நான் ஒரு ஸ்டோரி சொன்னேன் இல்லையா, பசுமாடெல்லாம் தானம் பண்ணாங்க இல்லையா, அந்த ஸ்டோரி. சோ யாரை நினைச்சிட்டு நம்ம தானம் கொடுக்கணும், யாருக்கு தானம் கொடுக்கணும், எந்த டைம்ல தானம் கொடுக்கணும், எல்லாமே பகவான் பகவத்கீதையில சொல்லியிருக்காங்க. அது இனிமேல் வரக்கூடிய சாப்டர்ஸ்ல நீங்க பார்க்கலாம். புகழ் மற்றும் இகழ்ச்சி, சில பேரால புகழ்ச்சியை வந்து தாங்கிக்க முடியும், இகழ்ச்சியை தாங்கிக்க முடியாது. சோ நம்ம ரெண்டுத்தையும் ஈக்குவலா பார்க்கணும் அப்படின்றது பகவான் சொல்றாங்க. ஏன்னா உயிர்வாளிகளிடம் காணப்படும் பல்வேறு குணங்கள் அனைத்தும் என்னால் படைக்கப்பட்டவையே. சோ பகவான் தான் இது எல்லாமே படைச்சிருக்காரு. ஆனா ஒரு கிருஷ்ண பக்தனுக்கு வந்து இது எல்லாமே இருக்கும். அதாவது அவனோட புத்தி வந்து ஸ்திரமா இருக்கும், இன்டெலிஜென்டா இருப்பான், ஞானத்தோட இருப்பான், எந்தவித டவுட்டும் இருக்காது. பகவான் கிருஷ்ணர் மேல அந்த ஃபுல் ஃபோக்கஸ் அது எல்லாமே இருக்கும். சோ இது எல்லாமே ஓகேங்களா. அடுத்து வரக்கூடிய ஸ்லோகம். சோ கிருஷ்ணரின் பல்வேறு குணங்களின் மூலம் புத்திசாலித்தனம் அறிவு. சோ கிருஷ்ண பக்தர்கள் வந்து புத்திசாலியா இருப்பாங்க. அதைத்தான் நான் இப்போ சொன்னேன், அதுக்குதான் டீடைல்டா சொன்னேன். இது எல்லாம் படைச்சதும் கிருஷ்ண பகவான் தான். எப்படி பகல் இரவு அப்படின்னு இருக்கோம், இந்த எல்லா இருமைகளையும் படைச்சதும் பகவான் தான். இப்போ ஒரு அப்பா வந்து தன்னோட பையனுக்கு ஒரு கஷ்டமான இப்ப காலங்காத்தால எந்திரிச்சு படி அப்படின்னு சொல்றாங்கன்னா அவனை வந்து கொஞ்சம் கஷ்டப்படுத்துற மாதிரி தான். ஆனா அவனோட ரிசல்ட் அப்பதான் நல்லா இருக்கும். அவன் நல்லா போக்கஸா திரும்ப ரிவிஷன் பண்ணு அப்படின்னு சும்மா வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அவனுக்கு ஒரு கஷ்டமான ஒரு இதெல்லாம் கொடுக்குறாங்க அப்படின்னா அவனோட நல்லதுக்கு தான். அதே மாதிரிதான் பகவான் நமக்கு கஷ்டமான சூழ்நிலைகளையும் கொடுப்பாங்க. அதை நம்ம ஹேண்டில் பண்ணதான் நமக்கு வந்து ஒரு புரிதல் வரும். ஓகே, நம்ம இந்த மாதிரியான கஷ்டமான சூழ்நிலை வந்தா நம்ம இப்படி எடுத்துட்டு போகணும் அப்படின்னு ஒரு விஷயமும் நமக்கு சொல்லி கொடுப்பாங்க. சோ அச்சமின்மை, மன அடக்கம், அதை பத்தி தான் நான் எக்ஸாம்பிளும் சொன்னேன். அப்புறம் சமத்துவமா இருக்கிறது, யாரையும் நம்ம ஏற்றத்தாழ்வு இல்லாம பாக்குறதுக்காக இந்த
பிக்சர் போட்டிருக்காங்க. இது திருப்திக்காக இந்த பிக்சர் போட்டிருக்காங்க. நமக்கு என்ன இருக்கோ அதை கொண்டு நம்ம திருப்தியோட இருக்கணும். அப்புறம் பரமபுருஷ பகவானின் பக்தி தொண்டில் ஈடுபட்டு இருப்பவருக்கு எல்லா நற்குணம். சோ இந்த குவாலிட்டிஸ் இப்ப நம்ம முன்னாடி பார்த்தோம் இல்லையா, அந்த குவாலிட்டிஸ் எல்லாம் இருந்துச்சு அப்படின்னா நம்ம கண்டிப்பா பகவானோட பக்தி தொண்டை நம்ம செய்ய முடியும். ஒன்ஸ் நம்ம அந்த பக்தி சேவையில ஈடுபட ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா நம்ம கிட்ட இருக்கிற அந்த கெட்ட விஷயங்கள் எல்லாம் தானா கொஞ்சம் கொஞ்சமா போயிடும். நல்ல நல்ல குணங்கள் எல்லாம் வர ஆரம்பிக்கும். அதுதான் பகவான் இங்க சொல்றாங்க. நம்ம நேத்திக்கு கூட பார்த்தோம் இல்லையா, ஒருத்தன் பக்தி தொண்டு செய்யறான், ஒருத்தன் நிறைய கெட்ட விஷயங்கள் இருக்கு அவன் கிட்ட, ஆனா பக்தி தொண்டை ஒழுங்கா செஞ்சுட்டு வரான் அப்படின்னா நீ அவனை கெட்ட லிஸ்ட்ல சேர்க்க கூடாது, அவனை ஒரு பக்தன் லிஸ்ட்ல தான் சேர்க்கணும். ஏன்னா அவன் பக்தி தொண்டை ஒழுங்கா செஞ்சுக்கிட்டு இருக்கிறதுனால போக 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 ஒரு ஸ்டேஜ்ல அவன் அந்த தவறான செயல்கள்ல இருந்து கம்ப்ளீட்டா விடுபட்டு தூய பக்தி பண்ண ஆரம்பிச்சிருவான். சோ அவனை நம்ம பக்தன் லிஸ்ட்ல தான் சேர்க்கணும் அப்படின்னு பகவான் சொல்றாங்க. 7 மகா ரிஷிகளும் அவர்களுக்கு முந்தைய 4 ரிஷிகளும் மனித சமுதாயத்தை தோற்றுவித்தவர்களான மனுக்களும், அதாவது நம்ம இப்ப ஆடம் ஈவு அவங்கதான் ஃபர்ஸ்ட், அவங்களாம் ஃபர்ஸ்ட் கிடையாது. கண்டிப்பா ஸ்வயம்புவ மனு, அதுக்கப்புறம் சதரூபா, இவங்க 2 பேர் தான் பகவான் ஃபர்ஸ்ட் இவங்க கிட்டதான் ஒப்படைக்கிறாங்க. நீங்க நிறைய மக்களை தோற்றுவிக்கணும் அப்படின்னு. அப்ப அவங்க கேக்குறாங்க நாங்க எங்க தங்குறது, அப்பதான் உலகத்தையே படைக்கிறாங்க. சோ நம்ம ஆதியா படைச்சது பகவான் தான். சோ நம்ம சனாதன தர்மம் தான் மேனை இது பண்ணதே. அந்த ஸ்வயம்பு மனு கிட்ட இருந்து மக்கள் எல்லாம் உருவாங்க. மேன், இங்கிலீஷ்ல மேன்ன்ற வேர்டே அந்த ஸ்வயம்புவ மனு, அந்த மனுல இருந்துதான் அந்த மேன்ன்ற வேர்டே எடுத்தாங்க. மனிதர்கள் அங்க இருந்து தோன்ற அந்த மனு கிட்ட இருந்து மக்கள் பிறந்தனால மனிதர்கள் அப்படின்ட்டு அந்த பேரும் வந்தது. சோ பகவான் தான் இந்த உலகத்தை கிரியேட் பண்ணது. பகவான் தான் அந்த ஃபர்ஸ்ட் ஆதியான அந்த ஃபர்ஸ்ட் மேல் அண்ட் ஃபீமேல படைச்சதும் பகவான் தான். அவங்க கிட்ட இருந்துதான் நிறைய குழந்தைகள் பிறந்தாங்க. அந்த குழந்தைகள் ஒரு இங்க போட்டிருக்கோம் பாருங்க, நிறைய உலகங்கள் இருக்கு. எல்லா உலகங்களையும் இவங்க குழந்தைகள் தான் வாழ்றாங்க. அவங்க கிட்ட இருந்து நிறைய அப்படியே பாப்புலேஷன் மல்டிப்ளை ஆகுது. சோ இப்ப சொன்ன ஸ்லோகம் தான் அது. இந்த 4 குமாரர்கள் தான் இந்த சனத்குமாரர்கள் அப்படின்லாம் உண்டு இல்லைங்களா. அது பல்வேறு லோகங்களில் வாழும் எல்லா உயிரினங்களும் அவர்களிடமிருந்து தோன்றியவையே. இவர்கள் அனைவரும் கிருஷ்ணரிடமிருந்து வந்தவர்கள், தோன்றியவர்கள். அதுக்கப்புறம் மிக உயர்ந்த நபர்களும் கூட அவர்களிடம் இருந்து நேரடியாகவோ அல்லது அவர் தூய பக்தர்களிடம் இருந்து, இது நம்ம போன ஸ்லோகம்லயே பார்த்தோம். சோ நம்ம கிருஷ்ணரை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஒரு நிறைய ஒரு யார்கிட்ட வேணாலும் நம்ம கேட்ட முடியாது. ஒரு அங்கீகரிக்கப்பட்ட குரு அவங்க மூலியமா தான் நம்ம கிருஷ்ணரை பத்தி தெரிஞ்சுக்க முடியும். இல்ல ஒரு நல்ல ஒரு சத்சங்கம், ஒரு சங்கத்துல இருக்கும் போதுதான் நம்ம தெரிஞ்சுக்க முடியும் கிருஷ்ண பகவானை பத்தி. எனது இத்தக வைபவத்தையும் யோக சக்தியையும் எவன் உண்மையாக அறிகின்றானோ அவன் களங்கமற்ற பக்தி தொண்டில் ஈடுபடுகின்றான், இதில் சந்தேகமே இல்லை. அதாவது பகவான் என்ன சொல்றாங்கன்னா, என்னோட இந்த வைபவம், சோ நான் தான் ஃபர்ஸ்ட் கிரியேட் பண்ணேன். இந்த மனுஷங்க பிறக்கிறதுக்கு காரணமே நான் தான். சோ நான் தான் ஃபர்ஸ்ட் அந்த மேல் அண்ட் ஃபீமேல படைச்சு அவங்க கிட்ட இருந்து அவங்க தங்கறதுக்கு உலகத்தையும் படைச்சு, சோ எல்லாத்துக்கும் மூலம் நான் தான் அப்படின்றத யாரு புரிஞ்சுக்கிறானோ அவனால கண்டிப்பா களங்கம்னா இம்பியூரிட்டிஸ் இல்லையா. சோ இம்பியூரிட்டிஸ் இல்லாம ஒரு பியூரிஃபைடு ஒரு டிவோஷனல் சர்வீஸ் அவனால எக்ஸிக்யூட் பண்ண முடியும் அப்படின்னு பகவான் இந்த ஸ்லோகம் மூலியமா சொல்றாங்க. பகவானின் வைபவங்களை, சோ நம்ம பகவானுக்கு இப்பேற்பட்டவர், இவ்வளோ பெரியவர் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம அவர்கிட்ட கண்டிப்பா சரண் அடைஞ்சிருவோம். இவனும் அர்ஜுனனும் இதெல்லாம் சொல்ல பகவான் கிருஷ்ணர் என்னோட அத்தை பையன், என் ஃப்ரெண்டு அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த அவருக்கு இதெல்லாம் சொல்ல பகவான் எவ்வளவு பெரியவர் அப்படின்றத அவனுக்கு தெரிய வருது. அப்ப அவன் சரண் அடைகிறான். அவனை மாதிரி நம்மளும் கிருஷ்ண பகவானை பத்தி கேட்க நமக்குமே சரண் அடையறத தவிர நமக்கு வேற வழியே இல்லை அப்படின்ற மாதிரிதான் தோணும். சோ பதம் 16ல இருந்து அர்ஜுனன் கேள்விக்கான தூண்டுதல் வருது. இப்ப 8th ஸ்லோகம்ல பகவான் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நான் தான் ஜட உலகத்தையும் படைக்கிறேன். இப்ப நம்ம ஜட உலகத்துலதான் இருக்கோம். நான் தான் ஆன்மீக உலகத்தையும் படைக்கிறேன். சோ எல்லாத்துக்கும் மூலம் நான் தான், ஏன்னா அவர் தான் படைக்கிறாரு. எல்லாம் என்னிடம் இருந்தே தோன்றுகின்றன. ஏன்னா பகவான் சங்கல்பம் மாத்திரத்துல அவர் நினைச்சாருன்னா போதும், ஃபார்ம் ஆயிடும். இதனை நன்றாக அறிந்த அறிஞர்கள் யாரெல்லாம் இந்த விஷயத்த, என்னோட ஐஸ்வர்யத்தை, என்னோட வைபவத்தை புரிஞ்சுக்கிறாங்களோ,
எனது பக்தி தொண்டில் அவங்க வந்து என்ன கும்பிட ஆரம்பிச்சிருவாங்க, பகவான் என்ன கும்பிட ஆரம்பிச்சிருவாங்க. இதே பூர்வமாக என்னை வழிபடுகின்றனர். யாரும் வந்து அதாவது மனசார பகவானை வந்து வழிபட ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க அப்படின்னு பகவான் சொல்றாங்க. இத அர்ஜுனர் கிட்ட சொல்றாங்க. கிருஷ்ணருடைய ஐஸ்வர்யங்கள் பௌதிக அதாவது அந்த கிருஷ்ணரோட ஐஸ்வர்யம் இப்ப நம்ம இங்க இருக்கோம், பௌதிக உலகத்துல இருக்கோம். இப்ப வெக்கேஷன், இப்ப இந்த வெக்கேஷனுக்கும் நிறைய பேர் வந்து ஏதாவது ஊருக்கு போகலாம், ஹில் ஸ்டேஷனுக்கு போகலாம். அப்ப போறப்போ ஒரு ஊருக்கு போய் ஆல் ஓவர் இந்தியாலே சொல்றேன் நான், போறப்போ இப்போ ஊட்டிக்கோ கொடைக்கானலுக்கோ போறோம் அப்படின்னா அங்க இப்ப கேரளாக்கு அந்த மாதிரி எல்லாம் போறப்போ இயற்கை எவ்வளவு நல்லா இருக்கு அப்படின்னு நம்ம ரசிச்சு இருக்கோம் இல்லையா, ஸ்பெண்ட் பண்றோம் இல்லையா. இதெல்லாமே பகவான் தான் கிரியேட் பண்ணிருக்காங்க. சோ பகவானோட ஒரு துளி தான், அவரோட ஐஸ்வர்யத்துல ஒரு துளி தான் இது எல்லாமே. அப்போ பகவானோட உலகம் எவ்வளவு சூப்பரா இருக்கும் இல்லையா. சோ என்னுடைய ஐஸ்வர்யங்கள், சோ நான் தான் படைக்கிறேன் அப்படின்றத யாரு புரிஞ்சுக்கிறாங்களோ, சோ பௌதிக உலகமா இருந்தாலும் சரி, ஆன்மீக உலகம், நம்ம கிருஷ்ணரோட கோலோக விருந்தாவனத்தை பத்தி 6th சாப்டர்ல நம்ம பார்த்தோம் இல்லையா. அது வந்து தானா தனியா ஒரு, இப்ப நம்ம இங்க எல்லாம் எலக்ட்ரிசிட்டி போட்டுட்டு இருக்கோம், அவரோட உலகம் வந்து அவ்வளோ பிரகாசமா இருக்கும். அதுக்கு வந்து தனியா லைட் எலக்ட்ரிசிட்டியே தேவையில்லை, சுய பிரகாசமா அவ்வளோ ஒளியோடு இருக்கும் பகவானோட ஆன்மீக உலகம். சோ இந்த பௌதிக உலகமும் சரி, பகவானோட அந்த ஆன்மீக உலகத்தையும் சரி படைச்சது யாருன்னா கிருஷ்ண பகவான் தான். சோ இதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்க நம்ம என்ன ஆகும்னா, நம்ம மனசு பியூரா ஆகி நம்ம தூய பக்தி தொண்டுல ஈடுபடலாம். தூய பக்தி தொண்டுல ஈடுபடுறது மூலியமா நம்ம தூய பக்தராகவும் ஆகலாம் அப்படின்னு பகவான் கிருஷ்ணரே சொல்றாங்க. சோ இது இப்படி பகவான் தான் முழு முதற் கடவுள், பகவான் தான் எல்லாத்தையுமே கிரியேட் பண்றாரு அப்படின்றதுக்கான ப்ரூஃப். இப்ப நிறைய பேர் வந்து என்ன ப்ரூஃப்னு கேட்பாங்க இல்லையா. அதுக்காக சொல்றாங்க. மகா உபனிஷத்துல 1.2ல இத பத்தி சொல்லப்பட்டிருக்கு. நாராயண உபனிஷத்துல 1 and 4ல இத பத்தி சொல்லியிருக்காங்க. கிருஷ்ண பகவான் தான் முழு முதற் கடவுள். மகாபாரதத்திலயும் சொல்லப்பட்டிருக்கு. வராக புராணம்ல, அப்புறம் கோபால தாபனி உபனிஷத், அதுல எல்லாத்துலயுமே சொல்லப்பட்டிருக்கு அப்படின்ட்டு பிரபுபாதர் அவர்கள் சொல்றாங்க. சோ அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவின் மூலம் வேத சாஸ்திரங்களின் அடிப்படையில் கிருஷ்ணரை புரிந்து கொள்ள வேண்டும். சோ இது வந்து நம்ம லெவல் 1ல இருந்தே சொல்லியிருப்பாங்க. நம்ம பகவத்கீதை ஆஸ் இட் இஸ் அந்த புக்கை தான் நம்ம ஃபாலோ பண்ணணும். ஏன்னா இந்த புக்கு தான் பகவான் கிருஷ்ணர் கிட்ட இருந்து சீடர் பரம்பரை வழியா இப்ப பிரபுபாதர் அந்த டிரான்ஸ்லேஷன் எல்லாம் பண்ணிருக்காங்க. அந்த புக்கை தான் நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஏன்னா பகவத்கீதை புக்கை நிறைய பேர் அவங்க இஷ்டத்துக்கு எழுதியிருக்காங்க. சோ அதெல்லாம் அதுல வந்து அவங்களோட சொந்த கருத்துக்களை தான் எழுதியிருக்காங்க. சோ அதெல்லாம் நம்ம அதை படிச்சோம் அப்படின்னா நம்ம கன்ஃபியூஸ் ஆகும். ரெண்டாவது தப்பா எழுதியிருக்காங்க. எப்படி படங்கள்ல வந்து கர்ணனை வந்து ரொம்ப கொடை வள்ளல் இருந்தாலும் அவன் எவ்வளவு மோசமானவன் அப்படின்றத சாஸ்திரங்கள்ல விவரமா கூறப்பட்டிருக்கு. ஆனா அதை புரிஞ்சுக்காம படத்தை பார்த்துட்டு கர்ணன் எவ்வளவு பெரிய நல்லவன் தெரியுமா, ராவணன் எவ்வளவு நல்லவன் தெரியுமா, அவனுக்கு அந்த ருத்ரவீணை வாசிக்க தெரியும், அது எல்லாராலையும் கத்துக்க முடியாது அப்படின்னாலும் அவங்க கிட்ட இருக்கிற அந்த மோசமான குணம், அவங்க உண்மையிலே கெட்டவங்க. ஆக்சுவலா ராவணன் கர்ணன் தான் வந்து திரௌபதி அவங்க பாண்டவர்கள் எல்லாம் தோத்துட்ட அப்புறம் திரௌபதி மேல அவனுக்கு ஏற்கனவே ஒரு கண்ணு இருக்கும். சோ அவன் வந்து சொல்றான், துரியோதனனுக்கு ஐடியா குடுக்கறதே அவன் தான், கர்ணன் தான். இந்த மாதிரி அவ இனிமேல் நமக்கு அடிமை, அவளை புடிச்சு அவளை வந்து மானபங்கம் பண்ணலாம் அப்படின்னு சொல்றதே துரியோதனனுக்கு சொல்றதே கர்ணன் தான். யாரு நம்ம பெரிய கொடை வள்ளல்னு நிறைய பேர் தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருக்காங்களோ அவன் அவ்வளவு பெரிய மோசமானவன். இது காரணம் என்ன? ஏன்னா படத்துல என்ன காமிக்கிறாங்களோ அதை நம்புறாங்க. வேதங்களை கரெக்டா படிச்சவங்க சொன்னா அதை ஒத்துக்க மாட்டாங்க. சோ யாரு அங்கீகரிக்கப்பட்ட குருமார்கள் அவங்க என்ன சொல்றாங்களோ அதுல இருந்துதான், யார் வேதங்களை ப்ராப்பரா படிச்சிருக்காங்களோ அவங்க சொல்றதான் கேட்கணுமே தவிர சினிமால காட்டுறதையும் சீரியல்ல காட்டுறதையும் வச்சு நம்ம ஒரு முடிவுக்கு வரவே கூடாது. அது பெரிய குற்றம். எப்படி பகவான் கிருஷ்ணர் ஒரு சாதாரண மனுஷன் அப்படின்னு நினைக்கிறது குற்றம் அப்படின்னு பகவானே சொல்றாங்க இல்லையா. அதே மாதிரி யாரெல்லாமோ என்னெல்லாமோ சொல்றதெல்லாம் நம்ம நம்ப கூடாது. இப்போ நம்ம பகவத்கீதை புக்குமே பகவத்கீதா ஆஸ் இட் இஸ் பை ஏசி பிரபுபாதர் அவர்கள் போட்டிருக்கோம் புக்லயே. அதைத்தான் நம்ம வாங்கணும். நீங்க அதுலயே அந்த பகவத்கீதை புக் யாரெல்லாம் வச்சிருக்கீங்களோ அதுலயே பாருங்க, அந்த குரு சீடர் பரம்பரை பேஜ் நம்பர் 42 நினைக்கிறேன், 42 30 தெரியல, அதுல அந்த போட்டிருக்கோம் அந்த குரு சீடர் பரம்பரை கிருஷ்ணர் கிட்ட இருந்து வந்திருக்கோம். அந்த கிருஷ்ணர் வந்து பிரம்மாக்கு சொல்றாரு, பிரம்மா வந்து இன்னொருத்தருக்கு சொல்லி வழியா கடைசியில 42nd யாருன்னா நம்ம பிரபுபாதர் அவர்கள். சோ பிரபுபாதர் அவரோட சீடர்கள் மூலியமா இந்த எல்லாம் கிருஷ்ண பகவான் என்ன சொல்லியிருக்காங்களோ அது ஒரு இது மாறாம சொல்லியிருக்காங்க இந்த புக்ல.
சோ அதனாலதான் இந்த புக்கை ஃபாலோ பண்ணுங்க. இதுல பகவான் என்ன சொல்லியிருக்காரு அர்ஜுனர் கிட்ட அத மட்டும்தான் இந்த புக்ல எழுதியிருக்கே தவிர வேற எந்த எக்ஸ்ட்ரா விஷயமும் இந்த புக்ல இருக்காது. பகவத்கீதையின் மீதான அங்கீகாரமற்ற விளக்க உரைகளையும் கருத்துக்களையும் அறவே தவிர்த்து, ஏன்னா நிறைய பேர் எழுதியிருக்காங்க, அது எல்லாமே தப்பா எழுதியிருக்காங்க, அவங்களோட சொந்த கருத்துக்களை உள்ள புகுத்தி இருக்காங்க. சோ அது தப்பு. அது பகவான் அப்படிலாம் நிறைய விஷயம் சொல்லல, ஆனா பகவான் சொன்னதா இவங்க எழுதியிருக்காங்க, அதெல்லாம் தப்பு. உறுதியுடனும் திடமாகவும் கிருஷ்ண உணர்வில் முன்னேற வேண்டும். இது பிரபுபாதர் அவர்கள் சொல்லியிருக்காங்க. சோ நம்ம கிருஷ்ண பகவான் என்ன சொல்லியிருக்காங்களோ அதுபடிதான் நம்ம நடக்கணும் அப்படின்ட்டு பிரபுபாதர் அவர்கள் சொல்லியிருக்காங்க. இப்ப 9th ஸ்லோகம்ல எனது தூய பக்தர்களின் சிந்தனைகள் எண்ணில் மூழ்கியுள்ளன. சோ தூய பக்தர் நம்மளே நம்ம சுய பரிசோதனை செஞ்சுக்கலாம். நம்ம தூய பக்தி தொண்டு செய்யறோம், நம்ம தூய பக்தரா ஆயிட்டோம் அப்படின்னா ஃபுல் டேவும் நம்ம கிருஷ்ணா கான்சியஸோட தான் இருப்போம். வேற எந்த சிந்தனையும் நமக்கு இருக்காது. கிருஷ்ணரை பத்தின விஷயங்கள்ல மட்டும்தான் நம்ம ஈடுபாடோட இருப்போம். கிருஷ்ணருக்கு எது திருப்திப்படுத்துதோ அந்த செயல்கள் மட்டும்தான் நம்ம செய்வோம். இது ஒரு நம்மளே நம்ம சுய பரிசோதனை செஞ்சுக்கணும். அப்படி இன்னும் நம்ம வரல, நம்ம இன்னும் நிறைய விஷயங்கள் நமக்கு அபார்ட் ஃப்ரம் கிருஷ்ணா நிறைய இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னா நம்ம இன்னும் கொஞ்சம் அப்படியே முன்னேறிக்கிட்டே வரணும், இன்னும் நம்ம முன்னேறணும் பக்தியில அப்படின்ட்டு நமக்கு நாமே சொல்லிக்கணும். அவர்களது வாழ்க்கை யாரோட வாழ்க்கை? இது பகவான் கிருஷ்ணரே சொல்றாங்க. யாரு என்னை பத்தி மட்டுமே நினைச்சுக்கிட்டு இருக்காங்களோ அவங்கள தூய பக்தர்கள் அப்படின்னு சொல்றாங்க பகவான். அவர்களது வாழ்க்கை எனது தொண்டிற்காக அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. இதுக்கு எக்ஸாம்பிள் யார் சொல்லலாம்னா, இப்ப இஸ்கான்ல பிரபுஜீஸ் எல்லாம் இருக்காங்க இல்லையா, சந்நியாசம் எடுத்துக்கிட்டா அங்கே இருக்காங்க இல்லையா, அவங்கள எல்லாமே சொல்லலாம் நம்ம. ஏன்னா அவங்களோட லைஃபே ஃபுல் அண்ட் ஃபுல் கிருஷ்ண பக்தி பண்றதுக்காகவே அவங்க லைஃப அர்ப்பணிச்சிருக்காங்க. சோ அவங்க மட்டும் இல்ல, நம்ம இல்லறத்துல இருந்தாலும் நம்மளோட கடமை, நமக்குன்ட்டு விதிக்கப்பட்ட கடமைகளை செஞ்சுட்டு, ஏன்னா அர்ஜுனரும் சன்னியாசி இல்ல, அவரும் நம்மள மாதிரி ஒரு இல்லறத்தவர் தான், அவரும் பக்தி பண்றாரு இல்லையா. அதே மாதிரி நம்மளும் இல்லறத்துல இருந்தாலும் நம்மளும் கிருஷ்ண பக்தி பண்ண முடியும். நம்ம என்னென்ன செயல்கள் செய்யறோமோ அதெல்லாம், ஏன்னா பகவான் நேத்திக்கு சொன்னார் இல்லையா, நீ என்னென்ன செயல்கள் செய்யறியோ எல்லாத்தையுமே எனக்கு ஆஃபர் பண்ணிடு, நீ சாப்பிடுறது என்னெல்லாம் சாப்பிடுறியோ எனக்கு ஆஃபர் பண்ணிடு, நான் அதை உனக்கு பியூரிஃபை பண்ணி பிரசாதமா தரேன், நீ அந்த பிரசாதத்தை சாப்பிட்டேன்னா உனக்கு நீ பாவங்கள்ல இருந்து நீ விடுபட்டுருவ. உன் நல்லதுக்காக தான், நம்ம நல்லதுக்கு தான் பகவான் இதெல்லாமே செய்ய சொல்றாங்க, அவங்களோட நல்லதுக்காக இல்ல, நம்மளோட நல்லதுக்கு தான் பகவான் சொல்றாங்க. சோ தூய பக்தர்களோட வாழ்க்கை என்னது தொண்டிற்காக, அவங்க லைஃப் ஃபுல்லாவே பகவானுக்கு என்ன சேவை செய்யலாம் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். மேலும் என்னை பற்றி தங்களுக்குள் உரையாடுவதிலும் ஒருவருக்கொருவர் உபதேசித்துக் கொள்வதிலும் இவர்கள் பெரும் திருப்தியும் ஆனந்தமும் அடைகின்றனர். இது இப்படி நம்ம இருக்கோமா அப்படின்னு நம்ம சுய பரிசோதனை செஞ்சுக்கணும். நம்ம இப்ப கொஞ்சம் பேர்கிட்ட பேசுறோம் அப்படின்னா கிருஷ்ண பகவானை பத்தி பேசுறோமா, அதாவது இந்த தூய பக்தர்கள் கிருஷ்ணரை பத்தி மட்டும்தான் பேசுவாங்க. கிருஷ்ணருடைய லீலாஸ்தலங்கள் பத்தியோ, கிருஷ்ணரோட ஏதாவது பால்ய லீலையோ, ஏதாவது ஒரு கிருஷ்ணரை சம்பந்தப்பட்டதா பேசுவாங்களே தவிர தங்களை பத்தியோ இல்ல குடும்பத்தை பத்தியோ இல்ல வேற மத்தவங்களை பத்தியோ அப்பார்ட் ஃப்ரம் கிருஷ்ணா அவங்க பேச மாட்டாங்க. நம்ம அப்பார்ட் ஃப்ரம் கிருஷ்ணா பேசுறோமா அப்படின்றத நம்ம தான் டெஸ்ட் பண்ணி பாத்துக்கணும். நம்ம எப்படி பேசுறோம் அப்படின்றது, நம்ம எப்படி சிந்திக்கிறோம் அப்படின்றதெல்லாம் பாத்துக்கணும். சோ பகவான் இந்த ஸ்லோகம்ல தூய பக்தர்கள் பத்தி சொல்றாங்க. தூய பக்தர்கள்னா ஃபுல் டேவும் கிருஷ்ணா கான்சியஸ்ல தான் இருப்பாங்க. அவங்க செயல்கள், அவங்களோட லைஃபையே பகவானோட சேவைக்காக அர்ப்பணிச்சிருப்பாங்க. அதுதான் பகவான் இந்த ஸ்லோகத்துல சொல்றாங்க. அதாவது அந்த வேர்டு டேர்ம், மனதை முழுமையாக கிருஷ்ணரில் யாரெல்லாம் ஈடுபடுத்துறாங்களோ அது அந்த வேர்டு, அந்த டேர்முக்கு பேரு மத் சித்தா. வேற எந்த சிந்தனையும் கிடையாது, கிருஷ்ணரோட சிந்தனையிலயும் இருந்தாங்க அப்படின்னா அதுக்கு பேருதான் மத் சித்தா. மத் கத பிராணா, அவர்களுடைய வாழ்வை அவங்க லைஃபையே கிருஷ்ணர் சேவைக்காக அர்ப்பணிச்சிருவாங்க, டெடிகேட்டடா இருப்பாங்க. போதையந்த பரஸ்பரம் ஸ்ரவணம், ஸ்ரவணம்னா கேக்குறது. சோ கிருஷ்ணரை பத்தி தான் கேட்டுக்கிட்டு இருப்பாங்க ஃபுல் அண்ட் ஃபுல். வேற எந்த விஷயத்த பத்தியுமே அவங்க கேட்க மாட்டாங்க. கதையந்த கீர்த்தனம், கிருஷ்ணர் மகிமைகளை பேசுதல். கிருஷ்ணர் எப்பேற்பட்டவர் தெரியுமா, பகவானுக்கு எப்பேற்பட்ட ஐஸ்வர்யங்கள் இருக்கு தெரியுமா, பகவானோட படைப்பு எப்படிப்பட்டது தெரியுமா அப்படின்னு கிருஷ்ணரை பத்தியே பேசிட்டு இருப்பாங்க. அவரோட மகிமையை பத்தியே பேசிட்டு இருக்கிறதுக்கு பத்தி தான் அந்த டேர்ம் பேரு கதையந்த கீர்த்தனம். சோ அவரை பத்தியே பேசிட்டு இருக்கிறது. சோ இப்படி நம்ம தூய பக்தி தொண்டு நம்ம ஈடுபட்டு இருந்தோம்னா என்ன பலன் அப்படின்னா, துஷ்யந்தி திருப்தி வந்துடும் நமக்கு. நம்ம அது பூவரா இருந்தாலும் சரி, பணக்காரனா இருந்தாலும் சரி, நம்ம தூய பக்தி தொண்டு நம்ம செஞ்சுக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா நமக்கு லைஃப்ல திருப்தி. ஏன்னா பணக்காரனா இருக்கிறான் அப்படின்றதுக்காக அவன்
திருப்தியோட இருக்கானா அப்படின்றது பெரிய கொஸ்டின் மார்க். சோ நம்ம கிருஷ்ண பக்தி பண்ணோம் அப்படின்னா அந்த திருப்தியை நம்மளால எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண முடியும், தெய்வீக ஆனந்தத்தை அனுபவிக்க முடியும். ஏன்னா கிருஷ்ணர் வந்து நல்லாவே ரெசிப்ரோகேட் பண்ணுவாரு. இப்ப மனுஷங்க வந்து ரெசிப்ரோகேட் பண்றாங்களா இல்லையான்னு தெரியாது, பகவான் வந்து அழகா நமக்கு ரெசிப்ரோகேட் பண்ணுவாங்க. சோ வாழ்க்கைக்கான பாடம் என்ன அப்படின்னா, கிருஷ்ண உணர்வில் முன்னேற்றம் பெற்ற ஆத்மாக்கள் எப்படி ஒரு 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 பருவம் வந்த ஒரு பையன் அவனுக்கு கல்யாணம் ஆச்சு அப்படின்னா அவன் எவ்வளவு சந்தோஷமா ஃபீல் பண்றானோ, அதே மாதிரி கிருஷ்ண உணர்வுல நல்ல முன்னேற்றம் அடைகிற ஆத்மாக்கள் அவ்வளவு சந்தோஷமா இருப்பாங்க அப்படின்ட்டு இங்க பிரபுபாதர் அவர்கள் சொல்றாங்க. திவ்யமான இலக்கியங்களை கேட்பதில் இடையராது ஆனந்தம் அடைகின்றனர். யாருன்னா அந்த தூய பக்தர்கள். பிரபுபாதர் கிட்ட இவ்வளவு பேர் கேட்டுட்டு இருக்காங்க இல்லையா, பிரபுபாதர் அவர்கள் பகவத்கீதையில் கிருஷ்ணர் இப்படி சொல்லியிருக்காங்க அப்படி சொல்லியிருக்காங்கன்னு உபன்யாசம் கொடுத்துட்டு இருக்காங்க. அது எவ்வளவு ஆர்வமா கேட்டுக்கிட்டு இருக்காங்க இல்லையா. இங்க 1 மணி நேரம் கிளாஸ் கேட்கறதுக்கே வந்து நிறைய பேர் அட்டென்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க. அங்க வந்து ஃபுல் டேவுமே கிருஷ்ணர் பத்தி தான் பேசுவாங்க. பாகவதம் படிக்கிறது. இப்ப நம்ம என்ன இஸ்கான்ல என்ன விஷயங்கள்லாம் நடந்துட்டு இருக்கோம், காலையில மங்கள ஆர்த்தியில இருந்து நைட்டு சயன ஆர்த்தி வரைக்கும் என்னென்ன விஷயங்கள்லாம் நடக்குதோ அது எல்லாமே பிரபுபாதர் அவர்கள் வந்து இது பண்ணது. ஓகேங்களா. நம்மள வந்து இப்படி நம்ம பண்ணணும், நம்மள ஒரு சேனலைஸ் பண்ணது பிரபுபாதர் அவர்கள். சோ அப்ப எவ்வளவு ஆர்வமா கேக்குறாங்க. சோ தூய பக்தரா மாறணும்னா மட்டும்தான் நமக்கு அந்த ஸ்ரவணம், அதுக்கப்புறம் நம்ம இப்படி சத்சங்கத்துல உட்கார்ந்துட்டு இருக்கிறது, எப்படி ஒரு குழந்தைய வந்து நம்மளால ஒரு 10 நிமிஷம் ஒரு அரை மணி நேரம் அதுங்களை உட்கார வச்சிருங்க பார்ப்போம், உட்கார வைக்க முடியாது. அதுங்க ஃபுல்லா ஓடிக்கிட்டே எடுத்துக்கிட்டு தான் இருக்கும். அதே மாதிரிதான் நம்மளாலையும் இருக்க முடியாது. ஆன்மீக விஷயங்கள் எல்லாம் கேட்கணும் அப்படின்னா சில பேருக்கு அது முடியும், பல பேருக்கு அது முடியாது. ஆனா நம்ம பயிற்சி பண்ண கண்டிப்பா அது முடியும். முதல்ல இன்ட்ரெஸ்ட், முதல்ல காதுகளை கொடுக்கணும். பகவானை பத்தி கேட்கறதுக்கு அந்த இன்ட்ரெஸ்டா காதுகளுக்கு கொடுக்கணும். ஸ்ரவணம் பண்ண ஆட்டோமேட்டிக்கா நம்ம உட்கார்ந்து 1 மணி நேரம் நம்ம கேட்கலாம் அப்படின்றது தோணும். அதுக்கப்புறம் 2 மணி நேரம், அதுக்கப்புறம் ஃபுல்லா நம்ம என்டையர் டேவுமே கிருஷ்ணரை பத்தின விஷயங்கள்ல கேட்கறதுக்கு நமக்கு ஆர்வம் வரும். கிருஷ்ணருக்கு சேவை செய்யறதுலயும் நமக்கு ஆர்வம் வரும். இப்படிதான் நம்ம படிப்படியா அந்த தூய பக்தரோட லெவலுக்கு நம்ம வர முடியும். சோ 10.10 and 11ல வந்து தூய பக்தனுக்கு கிருஷ்ணரா அளிக்கப்படும் விசேஷ கருணை அன்பு பரிமாற்றம். இதுதான் நான் சொன்னேன். இப்போ நம்ம மனுஷங்க கிட்ட நம்ம ஒருத்தங்க கிட்ட ரொம்ப அன்பை நம்ம செலுத்துறோம், அவங்க கிட்ட இருந்து வரல அப்படின்றப்போ நமக்கு வந்து ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கும். ஆனா பகவான் கிருஷ்ணர் கிட்ட அப்படி இல்லை. நம்ம வந்து பகவான் கிட்ட காமிச்சோம் அப்படின்னா பதிலுக்கு வந்து பகவான் வந்து இன்னும் பன்மடங்கு காமிப்பாங்க. ஓகேங்களா. சோ இந்த ஸ்லோகம் வரைக்கும் நம்ம முடிச்சுக்கலாம். இதுக்கப்புறம் நான் வந்து கொஞ்சம் இவ்வளவு நாள் நான் சொன்ன விஷயங்கள்ல சில இதெல்லாம் நான் காமிக்கணும் அப்படின்னு வச்சிருக்கேன் வீடியோஸ, அதை நான் காமிக்கிறேன். எனக்கு அன்புடன் தொண்டு செய்வதில் இடையராது ஈடுபட்டுள்ளவர்களுக்கு என்னிடம் வந்தடைவதற்கு தேவையான அறிவை நானே வழங்குகிறேன். சோ இப்படி நம்ம அன்பு தொண்டு, அந்த தூய பக்தி தொண்டு செஞ்சுக்கிட்டே இடையராது கண்டினியூஸா, அது ரொம்ப முக்கியம். ஏன்னா நடுவுல நிறைய தடங்கல்கள் வரும். அந்த தடங்கல்கள் அப்பவுமே நம்ம கிருஷ்ண பக்தியை விட்டுறக்கூடாது. சோ யாரெல்லாம் இப்படி கண்டினியூஸா பக்தி தொண்டு செய்யறாங்களோ அவங்களுக்கு என்ன வந்து அடையிறது, பகவானோட கோலோக விருந்தாவனத்தை அடைவதற்கு என்னென்ன விஷயம் வேணுமோ அந்த அறிவை நானே அவங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்ட்டு பகவான் வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ நான் சோ அந்த ஸ்லோகத்துல சொல்லி இருக்கிறது தான் இங்க போட்டிருக்காங்க. அன்பு தொண்டு செய்வதில் இடையராது ஈடுபட்டு யாரெல்லாம் எந்த ஒரு தடங்களும் இல்லாம கண்டினியூஸா பண்றாங்களோ, தூய பக்தி தொண்டு செய்யறாங்களோ, அததான் சதத யுக்தானாம் அப்படின்ற டேர்மால இது பண்றாங்க. அன்பான பரவசத்தோட, அதாவது ரொம்ப லவ்வோட, ஏதோ வேண்டா வெறுப்பா செய்யறது இல்ல, அன்பா ரொம்ப செய்வாங்க. பகவானுக்கு சேவை செய்யறப்போ ரொம்ப எக்ஸைட்டடா ஃபீல் பண்ணுவாங்க, ரொம்ப இன்டூவா, ரொம்ப ஆர்வமா. வயசானவங்களா இருப்பாங்க, ஆனா பாத்தீங்கன்னா அவ்வளவு ரொம்ப ஆர்வமா பகவானுக்கு வந்து சேவையில ஈடுபடுவாங்க. இப்படி பக்தி தொண்டு செய்யறதுதான் பஜதா அப்படின்ட்டு சொல்லப்படுது. அந்த டேர்ம் சொல்றேன். இவர்களுக்கு இப்படி எல்லாம் செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னா அவங்களுக்கு தேவையான அறிவை வந்து பகவானே கொடுப்பாங்க அப்படின்றத இங்க பாக்குறோம். கிருஷ்ண உணர்வில் ஈடுபடும் ஒரு நேர்மையான பக்தர் அறிவற்றவர்களாக இருக்க முடியாது. சோ பகவான் என்ன சொல்றாங்கன்னா, கிருஷ்ண பக்தர்களா இருக்கிறவங்க, அதுவும் தூய பக்தி தொண்டு செஞ்சுட்டு இருக்கவங்க கண்டிப்பா ஒரு முட்டாளா இருக்க முடியாது. ஏன்னா பகவத்கீதை படிதான் அவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. பகவத்கீதையில பகவான் தானே சொல்றாங்க. சோ அதுபடி வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதுபடி பக்தி செஞ்சுட்டு இருக்க ஒரு பக்தர் கண்டிப்பா அறிவற்றவனா இருக்க முடியாது. ஒரே தகுதி என்னவெனில் முழு கிருஷ்ண உணர்வில் பக்தி தொண்டு செய்வது. பாருங்க எவ்வளவு எளிமையா பகவான் வந்து இந்த ஸ்லோகத்துல சொல்லியிருக்காங்க. நீ வந்து இப்ப சில பசங்க வந்து ஃபெயில் ஆயிட்டாங்கன்னு வைங்க, அவங்கள எல்லாரும் கார்னர் பண்ணி ஒண்ணுத்துக்கும் லாய்க்கல அவங்கள போட்டு இது பண்றதுக்கு
நீ சரி விடுப்பா, நீ சாமியை கூப்பிடவா, கிருஷ்ண பக்தி பண்ணு அப்படின்னு சொல்லி பாருங்க. அந்த குழந்தை எவ்வளவு அழகா கிருஷ்ண பக்தி பண்ணி அப்படி பண்ணுது அப்படின்னா பகவான் வந்து இப்ப மனுஷங்க தான் வந்து அந்த பிரிவினை எல்லாம் பாக்குறேன், இது முட்டாளு அப்படின்னா. பகவானுக்கு அப்படி கிடையவே கிடையாது. மெயினா முட்டாள்களா இருக்கிறவங்களதான் பகவானுக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்க கிட்ட ஆக்சுவலா ரொம்ப அட்டாச்மெண்டோட பகவான் வந்து இருப்பாங்க. நீ என்ன பக்தி பண்ணிட்டு என்னையே கதின்னு தெரு, நான் உன்ன எல்லா துயரத்துல இருந்து நான் காப்பாத்துறேன். அவங்களுக்கு அறிவையும் பகவான் வந்து கொடுப்பாங்க ஆக்சுவலா. ஓகேங்களா? சோ ஒன்ஸ் கிருஷ்ண பக்தி பண்ண அவங்களுக்கு அறிவையும் கொடுப்பாங்க. சோ 11th ஸ்லோகம்ல இருந்து நாளைக்கு மல்லிகா மாதாஜி எடுப்பாங்க. சோ அவங்க எடுப்பாங்க. இப்ப டைம் என்ன மாதாஜி? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஓகே 47 தான். 7:47. ஓகே மாதாஜி, நான் இப்போ லைவ் ஸ்டாப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு சில போட்டோஸ் வீடியோஸ் நான் காமிக்கிறேன். எனக்கு ஒரு சின்ன டவுட். சொல்லுங்க பிரபுஜி. நீங்க இன்னைக்கு கொடுத்த ஸ்லோகம்ல ஒரு இதுல சொன்னீங்க, யாரேனா கிருஷ்ணா பக்தியில இருக்கிறாங்களோ இல்ல அவங்க பகவத்கீதை படிக்கிறாங்களோ அவங்க வந்து பாத்தீங்கன்னா திருமண வாழ்க்கையில இருந்து விட மாட்டாங்க, கொஞ்சம் கோபமா இருக்க மாட்டாங்கன்ற மாதிரி ஒரு ஸ்லோகம் கோவம் இருக்க மாட்டாங்க இல்ல பிரபுஜி. ஆக்சுவலா நம்ம எல்லாம் இப்ப எனக்குமே கோவம் எல்லாம் வரும். நம்ம ஏன்னா பௌதிக உலகத்துல இருக்கோம். அது எல்லாமே மனசுல இருக்க அழுக்குகள். அது நம்ம கிருஷ்ண பக்தி பண்ண ஜபம் நாம ஜபம் அதெல்லாம் பண்ணதான் அது படிப்படியா குறையும். டக்குன்னு என்னோட கொஸ்டின் என்னன்னு கேட்டீங்கன்னா, என்னோட லைஃப்ல நான் வந்து அம்மா கிளாஸ் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் பேர் வந்து பாத்தீங்கன்னா நாமக்க சங்கீர்த்தனம் பண்றவங்க இல்ல சங்கத்துல இருக்கிறவங்க கூட அந்த மாதிரி ஒரு கண்டிஷன்ஸ்ல அந்த ஒரு சுச்சுவேஷன்ல இருந்து வெளியில வர்றாங்க. ஸோ இப்ப இதுக்கு எப்படி எடுத்துக்கிறதுன்னு எனக்கு தெரிய வரல. எங்க இருக்கிறவங்களும் கோவத்தோட இருக்காங்கன்னு சொல்ல வரீங்க? இப்ப மகாமந்திர கீர்த்தனை பண்றவங்க, 16 மாலை பண்றவங்க, சங்கத்துக்கு எவ்ரிடே போறவங்க, அந்த மாதிரி இருக்கிறவங்க கூட அந்த மாதிரி ஒரு சிச்சுவேஷன்ல வந்து கண்டிப்பா பிரபுஜி, கண்டிப்பா அதுதான் சொல்றேன். நம்ம எல்லாருமே தூய பக்தி நம்ம பண்ணல. பகவான் வந்து தூய பக்தி பண்றதுக்கான வழிமுறைகள் சொல்லியிருக்காங்க. நம்ம எல்லாருமே இம்பியூரா தான் இருக்கோம். எப்படி ஒரு டேபிள்ல தூசி எல்லாம் இருக்குதோ அதை டெய்லியும் தான் நம்ம துடைக்கிறோம். அதே மாதிரி நமக்கு இது கண்டினியூஸ் பிராக்டிஸ் பிரபுஜி. கண்டினியூஸா நம்ம நாமஜபம் பண்றது, அதுக்கப்புறம் நம்ம டெய்லி ஏன்னா கிருஷ்ணருக்கு பிடிக்காது. அவரே சொல்லியிருக்காரு, நீ கோவப்படுறேன்னா நரகத்தோட வாசல் கதவுகள் அதுதான். அந்த கோபம் பேராசை அதெல்லாமே நரகத்தோட வாசல் கதவுகள். நீ அதை விட்டுதான் ஆகணும். ஆனா அதை டக்குன்னு விட முடியாது அப்படின்னு பகவான் சொல்லியிருக்காங்க. அது நம்ம அதனால நம்ம அது சொல்றது கரெக்ட் தான். 16 சுற்றுகள் இருக்கு. இப்ப டீச்சரா இருக்கவங்க ப்ரீச்சரா இருக்கவங்களும் பியூர் கிடையாது. நாங்களும் உங்களோட சேர்ந்து ட்ரை தான் பண்ணிட்டு இருக்கோம். ஓகேங்களா? எங்களுக்கும் அந்த இம்பியூரிட்டிஸ் எங்களுக்கும் இருக்கு. அதுதான் நான் சொல்ல வரேன். ஓகேங்களா? சோ நம்ம எல்லாருமே சேர்ந்து ஒன்னா சேர்ந்து பக்தி பண்ணி நம்ம போவோம் அப்படின்றதுதான் நான் சொல்ல வரேன். யாருமே அது முற்று துறந்தாங்க அப்படி நம்ம எல்லாமே நம்ம அந்த கெட்ட விஷயங்கள் எல்லாமே போயிடுச்சுன்னா பகவான் நம்மளை எடுத்துக்குவாங்க. சோ நம்ம எல்லாருமே கோலோக விருந்தாவனத்துலதான் இருப்போம். இப்ப இங்க இருக்கோம் அப்படின்னா நம்ம கிட்ட இன்னும் இம்பியூரிட்டிஸ் இருக்கு. பகவான் வந்து நீ பியூரா ஆயிட்டு வா, அப்பதான் நான் உன்னை அங்க சேர்த்துப்பேன்னே பகவான் சொல்லியிருக்காங்க. நீ பகவான் எப்படி சொல்றாங்களோ அதுபடி நடந்தாதான் நம்ம அவரோட உலகத்துக்கே கூட்டிட்டு போவாங்க. சோ அதனால நமக்கும் இம்பியூரிட்டிஸ் எல்லாமே இருக்கு. அந்த கோபம் படுறது அதெல்லாம் வந்து பயிற்சி பண்ணதான் அந்த கோபத்தையும் கண்ட்ரோல் பண்ண முடியும் பிரபுஜி. அதுதான் நான் சொல்ல வர்றது. ஓகேங்களா? லாஸ்டா சொன்ன பாயிண்ட்டையும் நான் 100% நான் நம்புறேன். என்னன்னா நம்ம வந்து பாத்தீங்கன்னா நம்ம இப்ப வந்து இம்பியூரிட்டில இருந்து பியூரிட்டியா மாறுறோமோ அப்பதான் வந்து அந்த இம்பியூரிட்டி ஐட்டம்னா பியூரிட்டி ஐட்டம்னாலே நம்ம அந்த லோகத்துல வந்து இருக்கக்கூடிய தகுதி இல்லைன்ற மாதிரி உலக பிருந்தாவனத்துக்கு கடவுள் கூப்பிட்டுக்கிறன்றதையும் நான் கண்கூடா பாத்திருக்கேன். தேங்க்யூ மாதாஜி. கேக்கல, சரியா கேக்கல எனக்கு, சொல்லுங்க. நீங்க சொன்னீங்க பாத்தீங்களா, எல்லாருமே இம்பியூரிட்டியா இருக்கிறாங்க. இம்பியூரிட்டியா இருக்கிறவங்க எப்பெல்லாம் வந்து 100% பியூரா மாறுறாங்களோ அப்போ வந்து அவங்களுக்கு வந்து இந்த பௌதிக உலகத்துல இடம் இல்லைன்றத வந்து கிருஷ்ணன் வந்து எழுதியிருக்காருன்றதையும் நான் கண்கூடா நிறைய கேஸ்ல பாத்துருக்கேன். அது உண்மைதான்றேன். அதுதான் சொல்ல வரேன் பிரபுஜி. நம்ம இங்க பகவான் சொல்ற நிறைய விஷயத்த நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் கண்டிப்பா பண்ணிருக்கலாம். நிறைய பக்தர்களா இருப்பாங்க. அப்படியும் நம்ம பார்க்கலாம் அந்த விஷயங்கள் எல்லாமே. சோ நானும் ரொம்ப இல்ல, நானும் உங்க கூட சேர்ந்து கத்துக்கிட்டு தான் இருக்கேன். எனக்கும் நான் பௌதிக உலகத்துல நானும் இருக்கேன். எனக்கு 2 பசங்க இருக்கு. சோ டென்ஷன் ஆகிறப்போ நானுமே கோவப்படுவேன். எல்லாமே இருக்கு. சோ அதனால நம்ம எல்லாருமே அந்த கசடுகள் நம்ம எல்லாருக்குமே இருக்கு. பகவான் வந்து இதெல்லாம் இருக்க கூடாது அப்படின்ட்டு சொல்றாங்க ஆக்சுவலா. ஓகேங்களா?
ஒரு நிமிஷம் Stop share கொடுத்துடுறேன். சரி, இப்ப நான் சொன்னேன் இல்லையா, பகவான் அர்ஜுனருக்கு காமிச்ச எங்க இருந்து இது சொன்னாங்களோ, அதாவது பகவத்கீதை சொன்னாங்களோ அந்த இடத்த அதெல்லாம் காமிக்கலாம் அப்படின்னு வச்சிருக்கேன். இருங்க, முதல்ல லைவ் ஸ்டாப் பண்ணிக்கிறேன்.